ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு அவர் சேனல் அப்டேட்ஸ் வித் ரவில இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம் அப்படின்னா டைப்ரைட்டிங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. அதாவது ஆகஸ்டில் நடந்த 2025 ஓட ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. இவ்வளோ நேரம் சர்வர் கொஞ்சம் பிஸியாக தான் இருந்துச்சு, அதனால தான் லேட்டு. உங்களுக்கு கரெக்டாக வீடியோ போடணும் அப்படிங்கிறதுனால தான் லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக போடுறேன். ப்ரைவேட் கேண்டிடேட் வந்து இது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து இப்ப குடுத்துருக்காங்க. இது நேத்திய வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்னா, பிப்ரவரி 2025 இருந்தது. இப்ப அப்டேட் ஆகி ஆகஸ்ட் 2025 அப்படிங்கிறது காமிக்குது. இந்த இடத்துல வந்து ரிசல்ட் நோட்டிஃபிகேஷன் ஹியர் அப்படின்னு இருக்கு இல்லையா? அதை கிளிக் பண்ணி உள்ளார போனோம்னா, இதே மாரி உங்களுக்கு ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து நம்பர்ஸா விட்டுருக்காங்க. ஓகேங்களா? உங்க எக்ஸாம் நம்பரு அத நீங்க சர்ச் பண்ணீங்க அப்படின்னா, டவுன்லோட் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா, டைரக்ட்டாவே உங்களுக்கு காமிச்சிடும். அது எப்படி பண்றாங்க அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இதுமாரி எல்லா நம்பரும் வரிசையா இருக்கும். நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா, அதுல வந்து நம்பர் வந்துரும். டிஸ்டிங்ஷனா, ஃபர்ஸ்ட் கிளாஸாங்கிறது அதுக்கு மேல சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும். உங்களுக்கு இதிலயே காட்டுறேன் பாருங்க. பாருங்க இப்படிதான் இருக்கும் பிடிஎஃப்ல. இது பிடிஎஃப்ல எப்படி சர்ச் பண்றது அப்படிங்கிறத சொல்றேன். இது டிரைவ்ல கிளிக் பண்ணீங்கன்னா, இந்த மாரி காமிக்கும். இந்த சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா? அங்க போயிட்டு உங்க நம்பர் என்னவோ அத டைப் பண்ணீங்கன்னா வரும். இப்ப எக்ஸாம்பிள் ஒரு நம்பர் எடுத்துப்போம். 11 1 7 5 0 சாரி 11 7 5 இப்படி கொடுத்தா இந்த மாதிரி காமிக்கும். ப்ளூ எல்லோ கலர் இங்க பாருங்க 2 2 3ன்னு காமிக்குது. அதே மாதிரி கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு. நம்ம கொடுத்த இந்த நம்பர் கிடையாது. வேற இன்னொன்னு எங்க இருக்குன்னு பார்ப்போம். இதே இது ஏற மார்க் இங்க கிளிக் பண்ணீங்கன்னா இங்க வந்துரும். பாருங்க. அதாவது 111 கொடுத்துருக்காங்க. நம்மளும் 111 தான் கொடுத்தோம். அது இதாகல. இப்போ பாருங்க இது ஒண்ணே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. டக்குன்னு ஷோ ஆகுது பாருங்க. இது உங்களுக்காக எக்ஸாம்பிளுக்காக நான் போட்டு காமிச்சேன். அந்த நம்பரை வந்து அந்த சர்ச் பார்ல டைப் பண்ணிட்டு இந்த ஏரோ மார்க் முன்னாடி பின்னாடி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிடும். இங்க பாருங்க இது ஷார்ட் ஹேண்டு இங்கிலீஷ் சீனியருக்கு டிஸ்டிங்ஷன் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அதுமாரி நம்பர் போக போக செகண்ட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதேமாரி உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்படிதான் ரிசல்ட் பார்க்கணும் பிடிஎஃப்பை பொறுத்த வரைக்கும். அதே நீங்கள் டைரெக்டாக வெப்சைட்டில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி போகிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள். இல்லை வீடியோட ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளார வாங்க. அதில் வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த ரிசல்ட் வெப்சைட்டில் ஓப்பன் ஆகலைன்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளார போனீங்கன்னா இந்த க்ரீன் கலர் பாக்ஸ் இருக்கியா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதேமாரி தான் 2 3 வாட்டி ஆகும். நீங்கள் திருப்பி ரீலோட் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு ஓப்பன் ஆகிடும். இதோ வந்துடுச்சு பாருங்க. இதேமாரி ஆகஸ்ட் 2025 ரிசல்ட்ஸ்னு வந்துருச்சு. இதேமாரி ஷோ ஆகும். நீங்கள் ரீலோடு அப்படிங்கிறத திருப்பி கொடுங்க. ஒரு சமயம் வராது. திருப்பி கொடுங்க. கொடுத்துட்டு உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் நீங்கள் டேட் ஆஃப் பர்த் எப்படி போட்டிருக்கீங்களோ அதேமாரி போடுங்க. இதை பாருங்கள் டேட்டு மந்த்து இயரு நடுவில் வந்து ஐஃபன் போடுங்க. ஓகேங்களா? ஐஃபன் ஆர் ஸ்லாஷ் ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே போட்டிங்கன்னா உங்கள் ரெஜிஸ்டர் நம்பரு உங்கள் நேமு டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் எந்த இன்ஸ்டியூட் மூலமாக படிச்சீங்க அப்படிங்கிறது இருக்கும். கோடு இருக்கும். அது கீழே நீங்கள் என்ன சப்ஜெக்ட் கோட் அதாவது டைப் ரைட்டிங் 21 22 இதேமாரி இருக்கும். இங்கிலீஷ்க்கு வந்து 21 22 ஓகேங்களா? சீனியருக்கு வந்து 22 ஜூனியருக்கு 21 அதேமாரி இங்கிலீஷ் தமிழுக்கு வந்து 01 05 நினைக்கிறேன். அதுமாரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரிசல்ட்டு ஃபஸ்ட் கிளாஸா செகண்ட் கிளாஸா டிஸ்டிங்ஷனாங்கிறத மூணுத்தையும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டீட்டெயில்ஸ்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ரிசல்ட் வந்து வரும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதோட லிங்க்கையுமே நான் உங்களுக்கு டைரெக்டாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஓகேங்களா? ரெண்டுத்தையும் செக் பண்ணி பாருங்கள். பிடிஎஃப்ல பண்ணாலும் சரி இதில் பார்த்தாலும் ஓகே. ஓகே தேங்க்யூ பாய். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.